குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு வெல்கம்ப்பா. நான் தான் கௌதம் பேசிட்டு இருக்கேன். நாளைக்கும் விடுமுறை அப்படின்னு சொல்லி பல மாணவர்கள் கேட்டுருங்கப்பா. அதுக்கான பதிலோட தான் வந்திருக்கப்பா. வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். லைக் பண்ணிட்டு இப்போ இருக்க மாடலில் எந்த மாடல் மழை இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப்லையும் இன்ஸ்டாலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ தமிழ்நாடு பள்ளி விடுமுறை அறிவிப்பு டிசம்பர் 3ஆம் தேதி. ஓகேங்களா? ஸோ சாத்தியமான மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுப்பு பட்டியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கன முதல் மிக கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு மத்திய வங்கக்கடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. புயல் மிக அருகில் இருப்பதால் சென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் இன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை விட்டுட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளை காலை வரை மழையானது தொடர வாய்ப்புள்ளதாக பார்த்தீங்கன்னா இந்தியா வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளதாக பார்த்தீங்கன்னா தகவல் பார்த்தீங்கன்னா வெளியாயிருக்கு. ஓகேங்களா? இதற்கிடையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய இடங்களில் மிக கனமழை முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் இதன் விளைவாக நாளை டிசம்பர் 3ஆம் தேதி அன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்க வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மழை மிதமாக இருக்கும், மேலும் அதிகரிக்கும். எங்கே விடுமுறை அறிவிக்க அங்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடுமுறை அறிவிக்க 20-30% வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ புதுச்சேரி, காரைக்கால், பட் சென்னையில் நம்ம தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த 4 மாவட்டத்துக்கு டெஃபினட்டாக உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பே எதுவும் கொடுக்கல. ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு விடுமுறை வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அது ஆல்ரெடி அதிகபூர்வ அறிவிப்புலாம் வந்துருச்சு. அஃபீஷியல் குரூப்லேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் பார்த்த 2 மணிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூஸ் வந்துருச்சு. நானும் லீவ் நியூஸ் இருக்குன்னு போய் பார்த்தா ஸோ விடுமுறை வர வாய்ப்பு உள்ளது, அதிக வாய்ப்புகள் உள்ளதுன்னு சொல்லி நியூஸ் வந்துருச்சு ஆல்ரெடி. ஓகே, அஃபீஷியல் குரூப்பில் வந்துருச்சு. ஸோ இதை பொறுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளை தினமானது மிகப்பெரிய ஒரு நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இந்த மாவட்டம் மட்டும் கிடையாதுப்பா. ஸோ ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் ஸோ ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களுக்கு ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் இடங்கள் மட்டுமல்ல நீலகிரிக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? ஸோ இது மட்டும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல் மட்டும் கிடையாதுப்பா. ஈரோடு இருக்குது, அதுக்கப்புறம் திருவள்ளூர் இருக்குது, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களையும் உங்களுக்கு மழையானது ஸ்டார்ட் ஆயிடுச்சுப்பா. ஓகேங்களா? இந்த மழை நிலவரத்தை பொறுத்து உங்களுக்கு அந்தந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை விடலாமா விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த மாவட்ட வச்சு உங்களுக்கு முடிவெடுத்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு தொடர்ந்து விடுத்துட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? இப்போதைக்கு நமக்கு கிடைச்ச தகவல் படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போதைக்கு ஸோ இந்த 4 மாவட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் வேலூர், ஈரோடு, திருப்பத்தூர், திருவண்ணாமலை இது போன்ற மாவட்டங்களுக்கு ஸோ மழையானது கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஓகேங்களா? இந்த சாத்தியக்கூறானது எப்போ வரையும் உங்களுக்கு மழையானது நீடிக்கும், எப்போ வரையும் அந்த லீவன்ஸ்லாம் கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி மேக்ஸிமம் 6 மணிக்குள்ளே 7 மணிக்குள்ளே கொடுத்துருவாங்கப்பா. ஓகேவா? நேற்றே பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கா 5:30 மணிக்கே கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன் லீவ் அனௌன்ஸ்மெண்ட்லாம். ஸோ இன்றைய தினமும் அவங்களுக்கு அதே மாதிரி தான். ஓகேவா? ஸோ தமிழ்நாட்டு பள்ளி விடுமுறை அறிவிப்பு 3 டிசம்பர் 2025 சாத்தியமான மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுப்பு பட்டியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பல மாவட்டங்களில் வெளுத்து வாங்க போகுது. ஓகேங்களா? ஸோ பாருங்கள். ஸோ மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய மாவட்டங்கள்லாம் உங்களுக்கு லைனாக உங்களுக்கு விடுமுறை வரப்போகுது. ஓகேங்களா? அடுத்தடுத்து. ஓகேங்களா? ஸோ விடுமுறை சொல்லி வர நம்ம சேனல் நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது இல்லாமல் எந்த மாவட்டத்தில் விடுமுறை வரப்போன்னு சொல்லி அதுவும் நான் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு ஆஃபீஸில். ஓகேவா? அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த அனௌன்ஸ்மெண்ட்ஸில் வீடியோவில் உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன். ஓகேவா? ஓகே சில குட்டீஸ் வச்சுட்டு நினைக்கிறேன் வீடியோ என் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.